நம்ம எல்லார் வீட்லேயும் இப்படி ஒரு பர்சன் இருப்பாங்க. ஷாப்பிங் போனால் எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் பார்த்தாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகவே ஆகாது. இது எடுப்போமா அது எடுப்போமான்னு சொல்லிட்டு ஃபைனல் பண்ணவே மாட்டாங்க. லாஸ்ட் வரைக்கும் இழுத்து என்னத்தை ஃபஸ்ட்டு பார்த்தாங்களோ அதான் ஃபைனல் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி தான் எங்கள் வீட்டு கடைக்குட்டி. அது என்ன தான் ட்ரெஸ்ஸு பார்த்தாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாதுங்க. கடையே கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டினாலும் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஃபஸ்ட் எடுத்தது தான் செலக்ட் பண்ணுவாங்க. சரிம்மா நீ செலக்ட் பண்ணி எடுத்ததெல்லாம் போதும், வாங்க ரொம்ப தாகமாக இருக்குது, இப்போ ஜூஸாவது குடிக்கலான்னு போனால் அங்கே போனால் ஒருத்தவங்க பாவ் பஜ்ஜி கேட்குறாங்க, ஒருத்தவங்க ஸ்வீட் கார்ன் கேட்குறாங்க. வந்ததானே ஜூஸ் குடிக்க தானே அப்படின்னு டவுட் ஆகிடுச்சு. ஆளுக்கு ஒன்று பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு வர வழியில் டின்னருக்கு எதாவது வாங்கிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், சிக்கன் 65 வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா நான் வந்ததுலேருந்து இதெல்லாம் சாப்பிடவே இல்லை. சரி என் தம்பி அன்றைக்கி வரல, அவனுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சமாக ஸ்வீட் வாங்கிட்டாங்க. அவன் பேரில் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டோம், அவன் மட்டும் சாப்பிடல. இந்த குட்டி குலாப் ஜாமுன் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட்டுக்கு அந்த அளவுக்கு இல்லைங்க. வந்தோடனே சாப்பிட்டு முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் என்னோட சிஸ்டர் செக் பண்ணிட்டு இருந்தா. இதோட இந்த vlog கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.